இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கிச்சனுக்கு ஒரு சில ஐட்டம்ஸாக நான் வாங்கியிருக்கேன். ஸோ என்னென்னு பார்க்கலாங்களா? நான் வாங்க போனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ஆயில் ஸ்ப்ரே மட்டும்தாங்க. ஏன்னா தோசையில் டெய்லியுமே எண்ணெய் நிறையா ஊற்றுறேன்னு திட்டிகிட்டே இருப்பார். ஸோ அதனால் இது மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடைக்கே கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போன உடனே கங்கா சந்திரமுகியாக மாறின மாதிரி ஸோ அதை ஏடுறா இதே ஏடுறா அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா நிறைய விஷயம் வாங்கிட்டு வந்து ஸோ என்னென்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 4 டைப் ஆஃப் கண்டெய்னருங்க. ஸோ 90 rupees தான் சொன்னாங்க. ரொம்ப ஹேர் டைட்டாக வந்தது, கொஞ்சம் யூனிக்காக வந்ததுனால இது வாங்கினாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆயில் ட்ரே 20 rupees தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கிளாத் எப்போ போனாலும் நான் வாங்கிடுவேன். எக்ஸ்ட்ரா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ் கண்டெய்னர் 2 பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கிட்டு என்ன சண்டை வரும் அப்படின்னால ஸோ அதுக்கப்புறம் இந்த சிங்க் கழுவுற மாதிரியான ப்ரஷ் ரெண்டு வாங்கினேன். ஒன்று இருக்குது, இன்னொன்று யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த 2 பவுல், அதாவது வெஜிடபிள்ஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கழுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான பவுல் கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. குவாலிட்டி நல்லா இருந்தனால 2மே வாங்கினாங்க. ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கின ப்ராடக்ட். ஸோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.